வெல்கம் டு டெக் மாஸ்டர் தமிழ். இந்த இடையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தருக்கு ஒரு ரிங்டோனை செட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் அதுக்காக எந்த அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஆண்ட்ராய்ட்லேயே நம்ம டிஃபால்ட்டாக ரொம்ப வருஷமாகவே அந்த ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் எப்படி ஸ்பெசிஃபிக் ரிங்டோன் நம்ம செட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ரிங்டோன் நம்ம ஏன் ஸ்பெசிஃபிக்காக செட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படின்னா ஃப்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரிங்டோன் செட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அது மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏற்றினா அதுக்கேற்ற மாதிரி லவ் சாங் செட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஃபேமிலிக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு அந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம செட் பண்ணிக்க முடியும். அது வழியாக நம்ம செட் பண்ணிக்கிறது வழியாக நம்ம யார் கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அது ஒரு ரீசன். அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிங்டோன் வைக்க கரெக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரிங்டோன் வச்சா தான் ஒரு கரெக்ட் அப்படி சொல்லலாம். ஓகேவா? ஃப்ரெண்டுகள் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் சாங் வச்சா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஆப்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் மேக்ஸிமம் ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆண்ட்ராய்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எப்படி அப்படின்னா, உங்களுடைய கான்டாக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க, இல்லை செட்டிங்ஸ் கூட ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆனால் செட்டிங்ஸில் வேண்டாம், அது தலைவலி. அதாவது நம்ம நேரடியாக மூக்கு தொடாமல் சுற்றி வந்து மூக்கு தொடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்கு வைக்கணுமோ, அதாவது எந்த கான்டாக்ட்டு உங்களுடைய கான்டாக்டுக்கு ஃப்ரெண்டுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க, எதை வைக்கணுமோ அதை. நான் இப்போ அதை செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா செட்டிங்ஸ்னு இருக்கும். அதில் கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை அப்படின்னா இப்போ இங்கே 3 டாட் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு செட் ரிங்டோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ மேக்ஸிமம் ஆண்ட்ராய்டு எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் இருக்கும். ஆண்ட்ராய்டு 11, ஆண்ட்ராய்டு 12, ஆண்ட்ராய்டு 10 அதுலேருந்து எல்லாருமே இந்த ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? அதனால் கான்டாக்ட்ஸ் அப்ளிகேஷன் ஃபுல்லாக கூகுள் டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. கூகுள் டேக் ஓவர் பண்ணுறதுனால கூகுளோட ஆப்ஷன் மட்டும்தான் அதில் அதிகமாக கிடைக்கும். ஓகேவா? ஆண்ட்ராய்டு இப்போ நம்முடைய யூஐ வந்து MIUI அப்படின்னா MIUIயோட ஆப்ஷன் வந்து அதிகமாக அதில் இருக்காது. கூகுளோட இது மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அதனால் இப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம் எல்லா மொபைலுக்குமே. ஸோ நீங்கள் செட் ரிங்டோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பாப்அப் ஷோ ஆகுது. இதில் உங்களுக்கு என்ன ரிங்டோன் வேணுமோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டிஃபால்ட் ரிங்டோன் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறேன். இப்போ க்ளவுட், ஹாப்பி ஹாலிடே, அந்த மாதிரி நிறைய ரிங்டோன்ஸ் இருக்குது. ஓகேவா? நீங்கள் அதை கூட செட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய மொபைலில் டிஃபால்ட்டாக இருக்கிற ரிங்டோன்ஸ். அப்படி இல்லாமல் எப்படி சொல்கிறது, உங்களுடைய எக்ஸ்டர்னல் ரிங்டோன், அதாவது நீங்கள் ஒரு பாட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அதை ரிங்டோனாக வைக்கணும் அப்படின்னா செட் ரிங்டோன் அப்படியே கொடுத்து ஆட் ரிங்டோன் அப்படிங்கிறத கொடுத்து உங்கள் கேலரியிலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அதனால் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். ஓகேவா? நீங்கள் அப்படி கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம வாட்ஸ்அப்பில் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா அதையும் நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அதே கான்டாக்ட்ஸ்லேயே உங்களுக்கு எந்த கான்டாக்ட்ஸ்க்கு தனி ரிங்டோன் வேணுமோ அதிலே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட்ஸில் அதிலே உங்களுக்கு காமிக்கும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. ஓகேவா? அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வரும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது ஏரோ வாட்ஸ்அப், அதனால் எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை, எல்லா வாட்ஸ்அப்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த ஆப்ஷன் வந்து கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு யூஸ் கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் டோன், உங்களுக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் டோன் வேணும். ஓகேவா? டிஃபால்ட் ரிங் டோனா இல்லை நார்மல் ரிங் டோனா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்டர்னல் ரிங் டோன் வேணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் டோன் அப்படிங்கிறத கொடுத்து ஆட் ரிங் டோன் அப்படிங்கிறத கொடுத்து உங்களுடைய ரிங் டோன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய எக்ஸ்டர்னல் ரிங் டோன் இதில் ஆட் ஆகிருக்கும். நான் அதை கூட செலக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதுக்கடுத்தது செகண்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வைப்ரேட் ஆஃபில் இருக்கணுமா, ஆன் இருக்கணுமா, கொஞ்ச நேரம் வைப்ரேட் ஆகணுமா, இல்லை அதிகமாக வைப்ரேட் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது டிஃபால்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல் சைலண்ட்டில் போட்டுருங்க அப்படின்னா, நார்மலாக உங்களுடைய மொபைல் இப்போ சைலண்ட்டில் இருக்குது அப்படின்னா இந்த சைலண்ட் இருக்குது இல்லையா, இந்த அந்த வைப்ரேட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு கால் வந்துச்சு அப்படின்னா வைப்ரேட் ஆகும். அப்படி உங்களுக்கு சைலண்ட் மோடில் இல்லாமல் நார்மல் மோடில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வைப்ரேட் ஆகாது. அதுதான் இந்த டிஃபால்ட் அப்படிங்கிற மோட். அதுக்கடுத்தது லைட் அப்படின்னு சொல்லியிருக்குது இல்லையா, லைட் இது பெருசாக எதுவுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆக போகிறது கிடையாது. மேக்ஸிமம் இந்த நோட்டிஃபிகேஷன் டோன் மட்டும் இது மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? கால் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு
நோட்டிஃபிகேஷன் லைட் இல்லை, நம்ம சொல்கிற நோட்டிஃபிகேஷன், இந்த நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது எனக்கு மோட் வாட்ஸ்அப்பை அதனாலவா என்னன்னு சொல்லி தெரியல எனக்கு கரெக்டாக. அது மட்டும் சேஞ்ச் ஆகுது. யூஸ் ஹை ப்ரியாரிட்டி நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் இவங்களுக்கு இப்போ இவங்ககிட்டேருந்து ஒரு மெசேஜ் வந்தாலோ ஒரு கால் வந்தாலோ இவங்களோட மெசேஜ் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா வாட்ஸ்அப்லேருந்து நமக்கு மெசேஜில் வந்திருந்தாலும் ஒரு சில டைம் வந்தாலும் அந்த மாதிரி நம்மளுக்கு காட்டாது. நம்ம வாட்ஸ்அப்லேருந்து எந்த நோட்டிஃபிகேஷனுமே வரல அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி டைம்லலாம் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்களுடைய மெசேஜை கொடுப்பாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ரிங்டோன் இருக்குது இல்லையா, இதுதான் நம்ம மெயின் டோன் அப்படின்னு சொல்லலாம். உங்கள்கிட்டருந்து கால் வந்துச்சு அப்படின்னா எந்த ரிங்டோன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் டோன் அப்படிங்கிறத நோட்டிஃபிகேஷன் அதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறதுக்காக அதை ரிங்டோனை சொல்லிட்டேன். சாரி, ரிங்டோன் இங்கே இருக்குது. இது நீங்கள் என்னென்னு செலக்ட் பண்ணிக்கலாம். கால் வந்துச்சு அப்படின்னா என்ன டோன் வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வைப்ரேட்டிங்க, இந்த ஃபோன் வந்துச்சு அப்படின்னா வைப்ரேட் ஆகணுமா ஆஃப் ஆகணுமா அப்படிங்கிறதுக்கான வைப்ரேட். இந்த வைப்ரேட் வந்து மெசேஜ் வந்து வைப்ரேட் ஆகணுமா இருக்கணுமா லாங்காக வேணுமா அதுக்காக அது. ஸோ இந்த வீடியோ வழியாக உங்களால் நீங்கள் ஈஸியாக செட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெக் நியூஸ் அப்டேட்ஸை நீங்கள் குயிக் அண்ட் ஷார்ட்டாக படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா QDSTech அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய லாங்குவேஜில் டெக் நியூஸை மட்டும் நிறைய கேட்டகரிஸாக பிரித்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறையா இது இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டெக் நியூஸும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இதை நாங்கள் தான் ஒர்க் பண்ணுறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். தேவைப்படுச்சு அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான்.